Hi guys, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் Chettinad Samayalarai. இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு டிஃபரண்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம ஒரு fish aquarium ஷாப்போட சூப்பரான fish collections தான் பார்க்க போறோம். இந்த ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா வடபழனில தான் இருக்கு. இந்த ஷாப்போட அட்ரஸ் and details நான் descriptionல கொடுக்கிறேன். மறக்காம செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க subscribe பண்ணலனா உடனே subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க bell பட்டனை மறந்துடாம click பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ முயலாக இருக்கட்டும், எலி, அப்புறமா புறா, இது மாதிரி நிறைய பெட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபிஷ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஷ் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 ரூபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம ஃபிஷ் டேங்க் வளர்க்குற அந்த ஃபிஷ் எல்லாமே இங்கே நிறைய கலர்ஃபுல்லான நிறைய மல்டி கலர்ஸில் நிறைய டிஃப்ரெண்டான ஃபிஷ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்னெல்லாம் இருக்குது, அது எவ்வளோ ப்ரைஸில் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த ஒரு பேர் எலி பார்த்தீங்கன்னா 1200 ரூபாய் போட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இது மாதிரி டிஃப்ரெண்டாக பெட்ஸ்லாம் வளர்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பேர் முயல் தான். அந்த முயல் ஒரு பேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700 ரூபாய் போட்டிருக்காங்க. ஷாக் ஆகுறீங்கள, முயலை விட எலி ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்குது. முயல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ முயல் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஸோ நம்ம வீட்டில் போடுற நம்ம கட் பண்ணுற வெஜிடபிள்ஸ், நம்ம கட் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக போகிற வெஜிடபிள்ஸ் அது மாதிரி கொடுத்தாலே முயலை ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். இந்த ஒரு எலி மட்டும் தனியாக கூண்டுக்குள்ளே இருக்க இன்னொரு எலியை விட்டுட்டு தனியாக போய் சாப்பிட்டுட்ருக்கு. சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பார்க்கும்போதே வீட்டுக்குள்ளே எலி நம்மளாம் தெரிச்சு ஓடுவோம். பட் ஆனால் இந்த எலி பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்குது, குட்டியாக. இந்த லவ் பேர்ட்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பேர் 400 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த லவ் பேர்ட்ஸ் வாங்கும்போதே இதுக்கு தேவையான கூண்டு எல்லாமே இங்கேயே கிடைக்குது. ஸோ அதில் அவங்க அழகாக பாட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியே கொடுக்குறாங்க. இந்த பேர்ட்ஸோட நேம் எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒரு பேரோட ப்ரைஸ் 600 ரூபீஸ். அந்த ஒரு பேரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 ரூபீஸ். இந்த முயலை வச்சு நிறைய அட்ராக்டிவ்ஸ் நடக்கும்ல. இந்த சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த முயலோட பிளட் இருக்குல்ல, அதை நல்லா ஒரு கிளாத்தில் டிப் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு தலையில் தேய்ச்சா முடி நல்லாவே வளரும் நிறைய பேர் சொல்லி, அதை நிறைய பேர் நம்மளும் நீங்களும் ட்ரை பண்ணியிருப்பீங்க. அப்படி யாராச்சும் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம நிறைய கலர்ஃபுல்லான மீன் எல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே ஒவ்வொரு மீன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ரைஸில் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச மீன் பேர் எல்லாமே சொல்லிடுறேன். எனக்கு தெரியாதது ஏதாச்சும் இருந்ததுன்னா சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா?
இதில் இருக்க ஆரஞ்சு ஃபிஷ் பார்த்தீங்கன்னா கொய்காட் ஃபிஷ் தான். ஸோ இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் சொன்னாங்க. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து பெரிய சைஸாக வந்து வளர்ந்துருக்கு. பட் ஆனால் சேல்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி சின்ன சைஸ்லேயே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கு வந்து ஒரிஜினல் ஷார்க், அதாவது சுறா மீன் தான். ஸோ இதுலேயுமே வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே வச்சுருக்காங்க. இந்த ஷார்க்கோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த குட்டி குட்டி ஃபிஷ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒயிட் கலரில் இருக்க இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ்லேருந்தே இருக்குது. இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா டெட்ரா ஃபிஷ். இது வந்து ஒரு பேர் வந்து 100 ருபீஸ்லேருந்தே இருக்குது. இது வந்து பிளாக் ஏஞ்சல் ஃபிஷ். இது வந்து ஒரு பேரோட பிரைஸ் வந்து 300க்கே கிடைக்குது. இங்கே இருக்க குட்டி குட்டி ஃபிஷ் டேங்கில் இருக்க ஃபிஷ் எல்லாமே வந்து 20 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ் வந்து கிடைக்குது. இந்த ஒயிட் கலர் ஃபிஷ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவே கொஞ்சம் பெருசாக வளர்ந்துச்சுன்னா அதிகமாக ப்ரைஸ் வருது. அடுத்தது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேரட் ஃபிஷ். அதுலேயே வந்து குட்டி குட்டி சைஸில் இருக்குது. இதுலேயே வந்து பெரிய சைஸ் கூட கிடைக்குது. ஸோ இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரோட ப்ரைஸ் வந்து 500. அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சைஸ் இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் அதுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வருது. இந்த ஃபிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் ஃபிஷ்ஷு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய சைஸாக வளர்ந்துருச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே. இங்கே வந்து நிறைய கலர்ஸில் வந்து ஃபைட்டர் ஃபிஷ் கூட இருக்குது. ஸோ ஒரு ஃபைட்டர் ஃபிஷ்ஷோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலேருந்தே கிடைக்குது.
இங்கே வந்து ஒயிட் ஷார்க் ஃபிஷ் கூட கிடைக்குது. ஸோ அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்க்கே கிடைக்குது. இங்கே வெறும் பெட்ஸு அப்புறமா இந்த மீன் இது மட்டுமே இல்லைங்க. இந்த மீனுக்கு போடுற சாப்பாடுலேருந்து அந்த ஃபிஷ் டேங்கில் போடுற கலராக அந்த ஸ்டோன்ஸ்லாம் போடுவோம்ல, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. கலராக உள்ள ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா கூழாங்கல் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி கல் எல்லாமே கூட வச்சுருக்காங்க. ஸோ இதில் நிறைய மல்டி கலர்ஸில் உள்ளது கூட வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம வந்து மீன் வந்து வாங்கணும்னா அதுக்கு தேவையானது எல்லாமே வந்து செட்டாக வந்து இங்கேயே வாங்கிக்கலாம். நம்ம தனித்தனியாக போய் ஒவ்வொரு இடமா அலையணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. ஃபிஷ் டேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ்லேருந்து குட்டி குட்டி பவுல் மாதிரி இருக்கும்ல, அந்த சைஸ் வரைக்குமே கிடைக்குது. இந்த புறாலாம் வளர்க்குறதுக்குள்ள கூண்டு கூட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் 100 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. சின்ன கூண்டு எல்லாமே. பெரிய கூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபாய் வரைக்கும் கூட கிடைக்குது. ஓகே, நம்ம இப்போ வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறந்துடாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸ்டே டியூன்ட். மீனா செட்டிநாடு சமையலறை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.